என்னாச்சு டாக்டர், ஏன் ஸ்னீஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க? ஒன்றும் இல்லைம்மா, கோல்டு 2 நாளாக. கோல்டு இருந்தால் மட்டும்தான் ஸ்னீசிங் வரும் அப்படின்ற மாதிரி சில பேர் நினச்சிட்ருக்காங்க. பட் சில பேர் வீடு கூட்டும்போது ஸ்னீசிங் வரும், சில பேர் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஸ்னீசிங் வரும், சில பேர் எதனா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஸ்னீசிங் வரும், ப்ளஸ் கையெல்லாம் லைட்டாக தடித்து இந்த மாதிரி ஆகிடும். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதெல்லாம் அலர்ஜிக் ரெஸ்பான்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த அலர்ஜியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஃபுட் இன்டாலரன்ஸ் டெஸ்ட் எடுத்துக்கலாம். அலர்ஜி டெஸ்ட்டுனே தனியாக இருக்கும், அதை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். ப்ளஸ் ரொம்ப பேசிக்கான டெஸ்ட் என்ன அப்படின்னா ஒரு சிபிசி எடுத்து பாருங்கள். ப்ளஸ் டோட்டல் ஐஜிஇ, இம்யூனோ குளோபுலின் எப்சிலான்னு சொல்லுவாங்க. ஸோ டோட்டல் ஐஜிஇ நீங்கள் எடுத்து பார்த்தாலே நார்மலாக உங்களுக்கு உடம்புல இன்ஃப்ளமேஷன் இருக்கா இல்லையா, அலர்ஜிக் ரெஸ்பான்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அந்த டெஸ்ட்டை உங்களால் எடுத்து பார்க்க முடியும். ஸோ இந்த டெஸ்ட்டை பற்றி மேலும் விவரம் தெரியணும், இல்லை வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு ப்ளீஸ் கான்டாக்ட். தேங்க்யூ ஸோ மச்.